ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சீரடி சாய்பாபாவின் பாதத்தை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையிலையும் உன் வீட்லையும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும்படி செய்ய போகிறேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு அனைத்தையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ நினச்சதை விட நல்லபடியாக நடக்க போகுது. நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக இருந்துவிடு என் செல்லமே. உன் வாழ்வில் இனி நன்மைகள் மட்டுமே தொடரும். பேச்சு வார்த்தைகள் மூலமாகவே உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். இனிமே உன் குடும்பத்தில் அமைதி நிலவும்படியும் நான் அருள் செய்கிறேன். தடைப்பட்ட காரியங்களும் தள்ளி போன விஷயங்களும் கூட இனி ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். சில விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போட்டாய் அல்லவா, அது எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். என் அருளால் உன் வாழ்க்கை அமைதி நிறைஞ்சதாக மாறப்போகுது. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்யக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கு செய்வேன்? இதோ உனக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் அள்ளி கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா என்னுடைய பாதத்தை தொட்டு ஆசீர்வாதங்களை பெற சொன்னேன். கஷ்டம் வரும்போது உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களின் உண்மையான சொரூபம் வெளிவரும்னு சொன்னேன் அல்லவா. நீ யாரை நம்பி இருந்தியோ அவங்களே உனக்கு எதிராக வேலை செய்கிறதையும் அவர்களே உன்னை மதிக்காமல் அலட்சியம் செய்ததையும் இப்போது புரிந்து கொண்டு விட்டாயல்லவா. இனிமே எதுக்காகவும் மன வருத்தம் அடையாதே. வாழ்க்கைங்கிற நாடகத்தில் உன் கர்ம வினையை தீர்ப்பதற்கு பதிலாக அவர்கள் கர்ம வினையை சேர்த்துக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். யார் யார் என்னென்ன தப்பு செஞ்சாங்களோ அதற்கு எல்லாவற்றிற்கும் தண்டனையை அனுபவிப்பாங்க. நீ எப்போதும் மனசை அமைதியாக ஆனந்தமாக வச்சுக்கிட்டு எந்த வேலைகளை செஞ்சாலும் கண்டிப்பாக அதன் மூலமாக உனக்கு வெற்றி வந்து சேரும். பல நாட்களாக இழுத்தடிச்ச சில விஷயங்கள் இப்போது விரைவாக நடந்து முடிய போகுது. உன் துன்பமான கர்ம வினைகளை எல்லாம் அனுபவித்து முடிச்சிட்ட உனக்காகவே இனி இன்பம் வரும் நல்ல மாற்றங்களை நடத்தி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்கிறது போல உனக்கு வந்த எல்லா துன்பங்களில் இருந்தும் இந்த சாயப்பா நான் உன்னை காப்பாற்றிட்டேன். இனிமே உன் வாழ்வில் துன்பங்களை அகற்றி இன்பங்கள் பெருகும்படி செஞ்சு நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. உன்னை காப்பாற்றி உனக்கு துணையாக நான் இருக்க போகிறேன். இனி எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ எப்போதும் உன் சிந்தனைகளை சிதற விடாமல் உன் மனசில் இருக்க பயத்தை மட்டும் தூக்கி எறி. உன் எண்ணத்தில் நீ என்னை நினைத்து தொடங்கும் போது கண்டிப்பாக எல்லா செயல்களும் வெற்றிகரமாக கைகூடும். நீ எப்போதும் முயற்சியை மட்டும் கைவிட்டாத. உன் முயற்சிக்கான பலனும் நீ கஷ்டப்பட்டதுக்கான பலனும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன தடைகள் எல்லாமே உன்னை மெருகேற்றுவதற்காகவே வருதுன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பாக உனக்கு துணையாக பக்கபலமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்து உன்னை வழி நடத்துவேன். வாழ்க்கையில் எது உன்னை விட்டு போனாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே காஞ்சு உதிர்ந்து போன பிறகுதானே மரம் மீண்டும் புது இலைகளை துளிராக விடுகிறது. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் எல்லா கஷ்டமும் பிரச்சனையும் வந்து போன பிறகு உனக்கான புது வசந்த காலம் வர தொடங்கும். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ இழந்தது எல்லாமே உனக்கு நல்லதல்ல என்பதால் தான் அதை உன்னிடமிருந்து விலக்கி வச்சேன்றதை புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்லமே. இந்த பூமியில் நீ எதுக்காக பிறந்திருக்கன்னு ஒரு முறை யோசிச்சு பாரு. சந்தோஷமாக வாழ்வதற்காக தானே பிறந்தாய். அப்புறம் என் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களை பார்த்து போட்டி கொள்வதும் பொறாமை கொள்வதும் கவலை கொள்வதும் துக்கமடைவதையும் செய்கிறாய். இது எதுவுமே இல்லாமல், அதாவது பொறாமையும் கவலையும் வன்மமும் துக்கமும் இல்லாமல் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உன்னால் வாழ முடியும். உன் மனதில் இருக்கக்கூடிய கசடுகளையும் தேவையற்ற குப்பைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன் மனசை சுத்தமாக வச்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன்.
நீ செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதன் பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எப்போதும் நல்ல செயல்களையே நீ செஞ்சினா அது உனக்கும் உன் தலைமுறைக்கும் பாதுகாப்பாக எந்த பாதிப்பும் வராமல் உன்னை காப்பாற்றும். அதுவே நீ பாவம் செஞ்சினா அது உன்னையும் உன் அடுத்த தலைமுறைக்குமே கூட சேர்த்து பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் எப்போதும் நல்ல விதைகளை நல்ல செயல்களை உன் வாழ்க்கையில் செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நல்ல செயல்களை விதையாக போடும் நீ நற்பலன்களை அனுபவித்து அறுவடை செய்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ பெருசாக சாதிக்கணும் முன்னேறணும்னு ஆசைப்படுறது எனக்கு நல்லா தெரியும். அதனால் அதற்காகவே நான் உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் மனசை சுத்தமாக வச்சுக்கோ. எதை கண்டும் பயப்பட வேண்டாம். வாழ்க்கையில் சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. முயற்சி ஒன்றே உன் வெற்றியின் படிக்கட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் தன்னம்பிக்கையோடும் நீ துணிந்து செயல்படும் போது உனக்கு பக்கபலமாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். பல வருஷமாவே நீ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையில் உனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்க்கை ஒரே மாதிரியே போய்கிட்டே இருக்கேன்னு தானே யோசிக்கிற? கண்டிப்பாக உன்னால் முடிஞ்ச உதவிகளை நீ செஞ்சினா உனக்கு எல்லாமுமா இந்த சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உருவாக்குவேன். நல்ல எண்ணங்களோடு உன் செயல்களை செய். உன் தொழில் வளர்ச்சி அடைஞ்சு உனக்கு லாபம் உண்டாகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ கஷ்டப்பட்டது எல்லாமே முடிவுக்கு வந்து இனி நிம்மதியாக உன் இஷ்டப்படி வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். அடுத்தடுத்து நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களும் உதவிகளும் நன்மைகளும் சேர்ந்து உன் பாவங்களை படிப்படியாக குறைய செய்யும். எப்போதும் உன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்ய பழகு. அதன் மூலமாக உன் வாழ்க்கை உயரும் என் செல்லமே. இந்த சாயப்பாவின் துணையோட நீ வாழ்க்கையில் ஜெயிக்க தான் போகிற. நீ நினச்ச வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழும்படி இந்த சாயப்பாவே உனக்கு துணையாக இருக்க போகிறேன். உன் மனதில் இருக்கும் ஆசைகள் எல்லாமே நினச்சவனே நடந்துராது. ஆனால் நீ நினச்சிக்கிட்டு இருக்க வாழ்க்கையை எப்படியாவது நான் உனக்கு அமைச்சு தரத்தான் போகிறேன். அது வரைக்கும் நிதானமாக இரு. எதிலும் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா உன் வாழ்க்கையை நல்ல முறையில் நானே உனக்கு அமைச்சு தருவேன். சொந்தம்னு சொல்லிக்கிற உனக்கு யாருமே இல்லையேன்னு தவிக்காதே. உனக்கு தாயும் தந்தையுமா இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் மனக்கவலைகளை அகற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் துன்பமான தருணங்களில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்டுக்காமல் கடந்து போனவங்களையும் நீ என்ன பண்ணுற எப்படி வாழ்கிறன்னு கூட கவனிக்காமல் அவங்க வாழ்க்கை தான் பெருசுன்னு சுயநலமாக வாழ்ந்தவர்களையும் இப்போது நீ தேடி போய் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இப்போது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் எதிர்காலத்தை நினச்சி நீ கலங்கும்படி விட்டுட மாட்டேன் என் செல்லமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் எப்படி உன்னை வழிநடத்தி வாழ வச்சேனோ அதைவிட சிறப்பாக இனி வரும் காலத்தை வசந்த காலமாக உனக்கு அமைச்சு தர்றேன். நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா உன் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சினா உனக்கு வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக நான் செஞ்சு தருவேன். இனி எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்த வெற்றிகளையும் பெறப்போகிறாய்.